தீபாவளிக்கு வாங்கிட்டு வந்த ட்ரெஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டம்மல ஒரு சவுண்டு. சரி என்னடா ஒரு பூச்சி ஏதோ விழுந்துருச்சு போல ட்ரெஸ்லன்னு கிட்ட போய் பார்த்தோன்னா வெட்டுக்கிளி மாதிரி தெரிஞ்சுங்க. இன்னும் க்ளோஸ்அப்பில் போய் பார்க்கும்போது தான் தெரியுது இது வந்து கும்பிடு பூச்சிங்க. அதாவது ப்ரேயிங் மேண்டிஸ். இதை வந்து நம்ம தயிர் பூச்சி பெருமாள் பூச்சி அப்படின்லாம் சொல்லி அழைக்கிறோம். சரி என்ன தான் பண்ணுதுன்னு பார்த்தா நம்ம வாங்கிட்டு வந்த ட்ரெஸ் எல்லாம் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருச்சுங்க. சரி போதும்ப்பா தம்பி நீ ஆராய்ச்சி பண்ணதெல்லாம் சொல்லிட்டு ஒரு அட்டையில் எடுத்து கொண்டு போய் நம்ம தேயிலை காட்டில் விட்டாச்சுங்க. இதை ஏன் கும்பிடு பூச்சின்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா இது முன்னங்கால்கள் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த முன்னங்கால்கள் ரெண்டையும் மடக்கி பார்க்க வந்து ஒரு கும்புற மாதிரி ஒரு போஸில் இருக்கனால தாங்க இது கும்பிடு பூச்சின்னு சொல்கிறோம். இந்த பூச்சி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வெஜிடேரியனுங்க. கிடைக்கிற பாம்பு பள்ளி பூரான் தேனி எல்லாத்தையுமே சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக வளரக்கூடியவங்க. இது வந்து இனச்சேர்க்கை அப்போ பார்த்தீங்கன்னா ஆண் பூச்சி கூட இனச்சேர்க்கையில் ஈடுபட்டு இருக்கும்போது ஆண் பூச்சியோட தலைக்கிட்ட போய் இதோட கூர்மையான பற்களை வச்சு ஆண் பூச்சியோட தலையவே கடிச்சு சாப்பிட்ருமாங்க. இனப்பெருக்கத்தப்ப இதுக்கு தேவையான ப்ரோட்டீன் வந்து அதிலிருந்தே இது எடுத்துக்கிருமாங்க. என்னடா பண்ணுதுன்னு பார்த்தா நம்ம உள்ளேருந்து எடுத்துகிட்டு வந்து அதோட ஹேர் ஸ்டைல் கலைஞ்சிருச்சோ என்னமோங்க மும்பரமாக ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கிட்டு இருந்துச்சுங்க. சரி அப்படியே கண்டினியூ பண்ணுன்னு சொல்லிட்டு நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம வீட்டுக்குள்ள வந்தாச்சுங்க.